ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி நான் குக்கரில் செய்ய போகிறேன். இது ரொம்ப சாஃப்டாக உதிரியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு 1/2 kg மட்டன் வாங்கி வச்சுருக்கேன். மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. இப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 6 தக்காளி மீடியம் சைஸில், இதுவும் நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கை புதினா, ஒரு கை மல்லி, இது ஒரு 50 grams இருக்கும். ஒரு கப் கர்டு 100 grams இருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 3 ஸ்பூனு, 3 ஸ்பூன் சில்லி பவுடர். நான் இதுக்கு ஒரு ஹோம்மேடு பிரியாணி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மசாலா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்பைசஸ் பார்க்க போகிறோம். பிரியாணி இலை 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கல்பாசி, 5 பச்சை மிளகா. குக்கரை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சமைக்கிற எண்ணெய், வெஜிடபிள் ஆயில் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சு வரணும், நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை மிளகா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் தக்காளி ஈஸியாக வதங்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மட்டனை நல்லா வதக்கிக்கோங்க. மட்டன் இந்த டைமில் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் மசாலாலாம் போட்டோம்னா தான் நல்லா மட்டனில் மசாலா இறங்கும். இப்போ சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மட்டனுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா மட்டனில் நல்லா பிடிக்கிற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணிங்கன்னா தான் நம்ம டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி தரும். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம் இப்போதைக்கு. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மல்லித்தலை ஆட் பண்ணிக்கலாம். புதினா தலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம் அந்த மசாலா கூட.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் தனியாக மேலே வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் விசில் வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் வச்சிங்கன்னா போதும், நம்ம மட்டன் வெந்துடும். இப்போ விசில் வந்துடுச்சு. விசில் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மட்டன் நல்லா குக் ஆகிருக்கும். நான் வந்து 4 கப் அரிசி ஊற வச்சுருக்கேன். 1/2 hour ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு 400 grams இருக்கும். இப்போ மட்டன் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நார்மல் ரைஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன், நம்ம சாப்பாட்டு அரிசி. நம்ம ஃபஸ்ட்டே 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிட்டோம், அதனால இப்போ 6 கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சுக்கலாம். இப்போ டேஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா குக்கர் மூடிக்கோங்க. சால்ட் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் விசில் வந்துடுச்சுங்க. விசில் இறங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்க்கவே செம்ம டெலிஷியஸாக இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலாலாம் அடியில் நிற்கும், நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஹாட் பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது, நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. நம்ம இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் இது கூட சிக்கன் ஃப்ரை செஞ்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி சிக்கன் ஃப்ரையும் ஆனியன் ரைத்தாவும் செஞ்சேன். இது ரெண்டும் சூப்பராக காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.